செக்யூரிட்டிக்கு தொலைஞ்சி போச்சு. இப்போ தேர்ட் டைம் வந்தேன். இந்த டைம் வச்சு கரெக்டாக விளாண்டுறாமாப்பா ப்ளீஸில் நான் வரேன். கரெக்டாக விளாண்டுருவேன்னு ஒரு தைரியத்தோடு உள்ள இறங்கிட்டேன். நான் என்ன பண்ணுறேன், நான் எப்படி எனக்கு தான் தேர் வாங்க போங்க. மக்கள் விளையாட்ட ஒரு தட்டக்குன்னு கட்டணும். அமைதியாக போய் தாத்தாவும் பாட்டே போகிறாங்க. எங்கேயோ ஒரு டிஸ்கோ போகிறாங்க. தாத்தா ப்ளீஸ் பாட்டு போகிறாங்க. பாட்டு போகிறாங்க. அவங்க போயிட்டாங்க. ப்ளீஸ் ஃபஸ்ட்டு இந்த கட்டை போயிட்டு மேலே போயிட்டு சன்கன் எடுக்க வளையக்கலாம். சன்கன் எடுக்கலாம். சன்கன் இல்லைன்னா எதுவும் நடக்காது. சன்கன் எடுத்துட்டேன். பாட்டு எவ்வளோ பார்க்கலாம். மங்களகரமாக வந்துட்டீங்க. பாட்டு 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 கே செக்யூரிட்டி எடுத்துட்டேன். ஏன்னா அவ்வளோதான் செக்யூரிட்டி டோர் ஓப்பன் பண்ணிட்டு செக்யூரிட்டி இந்த இடத்துல விட்டப்பேன். என்ன ஆச்சுன்னா செக்யூரிட்டிக்கு கலந்து விடும். ஆனால் எனக்கு இப்போ மூவே வாழ்க்கை நம்ம டைம் லைட்டப்பெல்லாம் ஆட்டம் பண்ணலாம். ஃபஸ்ட்டு போயிட்டு ஒவ்வொரு இடமா வச்சு பண்ணிடலாம். தாத்தாட்ட ஃபஸ்ட்டு வச்சுக்கலாம். பிக்சர் புதுசாக வந்துருக்குன்னு தெரியல. ஒரு அப்புறமேட்டு கொண்டு வரேன். பிக்சர் செகண்ட் பிக்சர் எடுத்துக்கலாம். இதெல்லாம் இதுக்குலாம் பார்த்தீங்கன்னா சரி நான் பென்ஸ் எடுத்து போட்டு வெளியே திறந்துருக்கோம். ஷார்ட்கன் எடுத்து 2 பேர்த்த கொடுத்தாலும் நான் அந்த செகண்ட் கொடுத்துருக்கேன். பிரச்சனையே அதான். இப்போ நான் எப்படி வாங்குறதுன்னு தெரியல. இப்போ போனாமாப்பா தாத்தா இல்லை வேலை போனாவே திரும்பி இருந்தேன். ஆனால் நேரம் நான் போட்டேன். சுற்றி கண்ணாலே சுற்றி தாத்தா போட்டு பாட்டி போட்டு தள்ளிட்டாங்க. எவ்வளோ நான் சீக்கிரம் முடிச்சாங்க. சீக்கிரம் கொண்டு போகணும். ஒரு சர்வீஸை பார்க்குறேன். ஒரு நிமிஷம் செய்யும் பண்ணிட்டேன். பிக்ஷாட் போட்டு ஃபஸ்ட்டு பாட்டி கதை போட்டுட்டோம்னா நான் மாற்றுவேன். டிக்கெட்
டங்கனை எடுத்துட்டு நீதான் கொண்டே போட்டுக்கலாம் போட்டு ஆத்தா அவனை துரத்துனாரு அவே போட்டுருக்கணும் ஆத்தா எங்கப்பா இருக்கீங்க தாத்தா தாத்தா ஓகே கேஸ் டே 3 ஸ்டார்ட் மாப்பிளம் வாழைப்பழம் தோப்பில் நான் ஸ்லோவாக தான் பாஸ் பண்ணிடுறேன் ரொம்ப போர் அடிச்சதான் அதை பார்த்து பாஸ் பண்ணிட்டேன் இந்த இடத்துல ஒரு பெரிய சம்பவம் ஆகிடுச்சு ஆனால் நான் உங்களுக்கு அதெல்லாம் கட் பண்ணியிருக்கேன் இந்த சீனை மட்டும் வச்சுருக்கேன் சரி வாங்க நேரம் அப்புறம் மாப்பிள வா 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 சீக்கிரம் போடா ஆவிட போகிறனால இந்த பள்ளிமுட்டி பேஸ் பள்ளிமுட்டிக்கு வேறு வேலை இல்லை பாருங்க
வேறு லெவல். சரி கைஸ், தான் இந்த இது உங்களை பண்ணேன்.